சூப்பரான 10 விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஹண்டர் 2025 மாடல்ல ராயல் என்ஃபீல்ட் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் கொடுத்துருக்க அப்டேட் பார்த்தீங்கன்னா இதோட கலர். ஒரு 3 விதமான கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. கலர்ஸ் பார்க்க ரொம்பவே சூப்பராகவே இருக்கு. ரெண்டாவதா இதோட எல்இடி ஹெட்லைட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பழைய ஜென்ரேஷனில் ஹாலோஜன் ஹெட்லைட்ஸ் இருந்துச்சு, இப்போ எல்இடி ஹெட்லைட் செட்டப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவதா அதில் ட்ரிப்பர் நேவிகேஷன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால ஹண்டரில் இப்போ உங்களால் 10x10 நேவிகேஷன் உங்களால் பார்க்க முடியும். நாலாவதா இதுல யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்க மொபைல் போனை ஈஸியா சார்ஜ் பண்ணிக்கவும் முடியும். அஞ்சாவதா பாத்தீங்க அப்படின்னா இதுல அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளட்ச் பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அது ஒரு மேஜர் பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஆறாவதா பாத்தீங்க அப்படின்னா ரியர் சஸ்பென்ஷனை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடியை விட இப்போ பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிற வகையில சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏழாவதா இதோட ரைடிங் போர்ஷன் பாத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் ஆயிருக்கு. ஹேண்டில் பார் வந்து இன்னும் கொஞ்சம் அப்ரைடா பிடிச்சி ஓட்டுற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எட்டாவதா பாத்தீங்க அப்படின்னா இதோட சீட் பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததோட இப்போ இந்த பேட்டர்ன்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அது கொடுத்துருக்காங்க. ஒன்பதாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ முன்னாடி கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு, இப்போ கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் அப்படிங்கிறது அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் டிஸ்பிளேல வந்து பார்க்கலாம். ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதை பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில் ரிவ்யூ நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் மறக்காம செக் பண்ணி பாருங்க.